Hi viewers, this is Priya. This is Karthik. Welcome to us again. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நரசிம்மம் மூவில இருந்து ஒரு மம்டிசாரோட இன்ட்ரோ சீன் ரியாக்ஷன் தான். சோ இந்த மூவில பாத்தீங்கன்னா மம்டிசார் இருக்காரு, மோகன்லால் இருக்காரு, நான் சர்ச் பண்ணேன் சரிங்களா. பட் ஆனா இது மட்டும் இந்த மூவி பத்தி எங்களுக்கு தெரியாது. பட் இது நிறைய ரிக்வஸ்ட் பண்ணிருந்தீங்க, முதல்ல இருந்து நீங்க ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. சோ இது நிறைய சீன்ஸ் நீங்க ரியாக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க, அது கோட் சீன் ரியாக்ட் பண்ண சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய சீன் ரியாக்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க. சோ இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, நீங்க வந்து மம்டிசாரோட இன்ட்ரோ சீன் ரியாக்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. சோ கண்டிப்பா நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம அந்த சீன் ரியாக்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அப்கமிங் டேஸ்ல கண்டிப்பா அந்த மூவி பத்தி நம்ம ஃபுல் ரியாக்ஷன் நம்ம கொடுக்கலாம். சோ வாங்க நம்ம இப்ப அந்த சீன் பாக்கலாம் எப்படி இருக்குன்ட்டு, அதுக்கப்புறம் இதை பத்தி நம்ம நடனம் பேசலாம். മിസ്റ്റർ ഐസക്, നിങ്ങൾക്ക് ഹാജരാകാൻ കഴിയില്ലെങ്കിൽ വേണ്ട മിസ്റ്റർ, മറ്റാരാ എന്നുള്ളത് എനിക്ക് വിട്ടേക്കൂ. ഈ നാട്ടില് വേറെ ഉണ്ടല്ലോ വക്കീൽമാ. ആ താങ്ക് യു സോ മച്ച് ഐസക് വക്കീലോ. ആ അയാൾക്ക് ഹാജരാകാൻ കഴിയില്ല, ജൂനിയേഴ്സിന് ആരെങ്കിലും വിടാന്ന് നാറി വലിയതാ. അപ്പ പിന്നെ ആരാ? ഇയാളാണെങ്കിൽ ഒരു വിശ്വാസമായിരുന്നു. ഇയാളാരെ പൽക്കി പാലയാ, പോമറ പുല്ലനോട്. ജയകൃഷ്ണ, ഓ ആ മാഗസിനിക്കുന്ന ഒരു സിറ്റിങ്ങിന് 2-3 ലക്ഷം വാങ്ങുന്ന സുപ്രീം കോർട്ട് വക്കീലുണ്ട്. ഞാൻ വിളിച്ചാൽ പറന്നു വരും അവൻ. ഹബീബിനറിയാം, വിക്ടോറിയ നമ്മുടെ സീനിയർ ആയിരുന്നു, നന്ദഗോപാൽ മാരാർ. നോക്കട്ടെ. അല്ല, ഇത് നരിയല്ലേ? പൊളിറ്റീഷ്യൻസ് ഷുഡ് ബിഹേവ് ദംസെൽവ്സ്. ദ റോറിംഗ് ലൈൻ ഓഫ് സുപ്രീം കോർട്ട്, നന്ദഗോപാൽ മാരാർ ബ്ലേഡ്സ് ഔട്ട്. എക്സേർട്സ് ഓൺ മാരാർസ് കോൺട്രവേഴ്ഷ്യൽ ബുക്ക് ദ സുപ്രീം പവർ. ഭയങ്കര ബിസി അല്ലേ, നമ്മൾ പെട്ടെന്ന് വിളിച്ചാ എന്ത്? അവൻ ഫ്ലൈറ്റ് ചാർട്ടർ ചെയ്ത് വരും, അല്ലെങ്കിൽ ഞാൻ വരുത്തും. കാണട്ടെ, കക്ഷിയുടെ ഫോട്ടോ അല്ലേ കവറില്? ഇത് ഹബീബ് പറഞ്ഞ പോലെ നരിയാണേ. നിർത്തണം ഏരപ്പാളികളെ, നിന്റെയൊക്കെ ശബ്ദം പൊങ്ങിയാൽ രോമം രോമത്തിന് കൊള്ളുകൾ. എന്റെ നന്ദഗോപാൽ മാരാർക്ക് വിലയിടാൻ അങ്ങ് തലസ്ഥാനത്ത് ദില്ലിയിലും ഒരുപാട് ക്നാപ്പന്മാര് ശ്രമിച്ചു നോക്കിയതാ. നാസിക്കിലെ റിസർവ് ബാങ്കിന്റെ നോട്ടടിക്കുന്ന പ്രസുണ്ടല്ലോ കമ്മട്ടം, അതെടുത്തോണ്ട് വന്ന് തുലാഭാരം തൂക്കിയാലും മാരാരിരിക്കുന്ന തട്ട് താണു തന്നെ ഇരിക്കും. മക്കളെ, രാജസ്ഥാൻ മരുഭൂമിയിലേക്ക് മണൽ കയറ്റി വിടല്ലേ. അല്ല മിസ്റ്റർ മാരാർ, തെറ്റിദ്ധരിക്കരുത്, ഞങ്ങൾ അങ്ങനെ പണം തന്ന് ഇൻഫ്ലുവൻസ് ചെയ്യാൻ വന്നതല്ല. പണമല്ല പവർ ആയാലും അതിന്റെ ഒന്നും മുമ്പ് വീണ ചരിത്രം ഈ മാരാർക്കില്ല. ഞാൻ ഏത് കേസ് വാദിക്കണം, ഏത് ഏറ്റെടുക്കരുത് എന്നുള്ള കാര്യങ്ങളിലൊക്കെ നിർദ്ദേശം തരാൻ നിന്നെയൊക്കെ ഇങ്ങോട്ട് അയച്ച മണപ്പള്ളി ഭാസ്കരനോ പവിത്രനോ ആരായവൻ ദേവേന്ദ്രനെ മുത്തുപെട്ടരോ പോയാ ചെറ്റയോട് പറഞ്ഞേക്ക്, മാരാരി കേസിൽ അപ്പീർ ചെയ്യുകയും ചെയ്യും, മേനോൻ സാറിനെ പുല്ലുപോലെ ഇറക്കിക്കൊണ്ട് വരികയും ചെയ്യുമെന്ന്. എന്നെ വിളിച്ചത് എന്ത് ചൂടനാ? അവൻ ജയിക്കുന്നത് വരെ ഞാൻ അവന്റെ കൂടെ ഉണ്ടാവുകയും ചെയ്യും. അത് കാണാൻ തന്നെ ഞാൻ വന്നത്. സാറന്മാർക്ക് ഞാൻ പറഞ്ഞത് മുഴുവൻ മനസ്സിലായെങ്കിൽ എഴുന്നേറ്റ് ആസനത്തിലെ പൊടിയും തട്ടി നേരെ കിഴക്കോട്ട് വെച്ച് പിടിച്ചോ, എണീച്ചു പോടാ. ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க வீடியோ. பார்த்தா இன்சில வந்து மோகன்லால் சார் காட்டுறாரு. சோ மோகன்லால் சார் வந்து ஏதோ வந்து மேபி கோர்ட் சீன் கோர்ட் டிராமா மாதிரி இருக்கு நினைக்கிறேன் இந்த மூவி. சோ வக்கீல கேட்டும் போது அந்த வக்கீல் வந்து வரமாட்டேன்னு சொல்றாரு. அடுத்து வர வக்கீல் தான் வந்து பாத்தீங்கன்னா மம்முக்கா. அதுக்கப்புறம் மம்டி சாரோட டயலாக் எல்லாம் செம லெவலுப்பாரு, மாதிரி திட்டுறாரு, ரொம்ப சூப்பரா கேட்டான். அவருடைய ஷர்ட்ல எதுவும் போடாம அப்படியே உட்காந்து அப்படியே கிங் மாதிரி அப்படியே கேஷுவலா நான் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உட்கார்றது. சோ ஆக்சுவலா வந்துட்டு அந்த ஆளுகள் பாத்தீங்கன்னா வந்துட்டு மோகன்லால் சார் அமைச்சிருக்காரு நினைக்கிறேன், இவரோட பேசுறதுக்கு. சோ அப்ப வந்து சொல்றாரு, நீங்க எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. அப்படி ரிசர்வ் பேங்க் அந்த இதே நீங்க அந்த அமௌண்டே கொண்டு வந்தாலுமே நான் வந்துட்டு வரமாட்டேன், எனக்கா தோணும், நானா முடிவு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி. சோ ஆப்போசிட்டா வாதாடுற மாதிரியான சில டைலாக்ஸ் எல்லாம் வருது. பட் இந்த மூவி எந்த ஆங்கிள் போகுதுன்னு எனக்கு தெரியல. பட் ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ஏன்னா வந்துட்டு ரெண்டு மோகன்லால் சாரையும் மம்கா சாரையும் பாக்குறது.
சோ கண்டிப்பா இது நிறைய வீடியோ நீங்க ரியாக்ட் பண்ண சொல்லிருந்தீங்க இந்த மூவிஸ் இருந்து கண்டிப்பா நாங்க அதையும் நாங்க ரியாக்ட் பண்றோம் சரிங்களா சோ இதான் எங்களோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் இந்த மூவில இருந்து சோ உங்களோட கோட் சீனும் நீங்க ரியாக்ட் பண்ண சொல்லிருந்தீங்க அதுல வந்து கோட் சீனும் நம்ம ரியாக்ட் பண்ணலாம் சோ ரெண்டு இடத்துல கெட்டப் சூப்பர் ஆஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா இவரு மேபி இவர் வந்து பெரிய ஆளா இருப்பாரு நினைக்கிறாரு மோகன்லால் சார் அவங்க ஊர்ல சோ ஏதோ ஒரு கேஸ் இருந்ததுனால கொஞ்சம் லாக்கா இருக்காரு நினைக்கிறேன் சோ அந்த மாதிரி ஒரு இதா வரும் மேபி கடைசியில வந்துட்டு மம்டி சாரே வந்துட்டு இவருக்காக வாழ்ற மாதிரியான ஒரு சீன்ஸ் கூட இருக்கலாம் நினைக்கிறேன் சரிங்களா சோ இந்த ரியாக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன் கைஸ் பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எஸ் இது மாதிரி இன்னொரு வீடியோ வந்துக்கிறேன் பை பை see you